என் பேர் சசிகுமார். நான் கும்பகோணத்துலேருந்து வர்றேன். எங்கள் வண்டி 2014 டிசைடு. இப்போ டிங்கரி பெயிண்டிங் உட்காந்து ஒர்க்கு பார்த்துக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கப்ப இந்த ஃபேஸ்புக்கில் வந்து நான் ஏசியன் மோட்டர்ஸ் பற்றி பார்த்தேன். நல்லபடியாக இருந்துச்சு. ஸோ அதனால் கொண்டு வந்து விற்றாங்க. நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வண்டியை கொண்டு வந்து காமிச்சிட்டு அவங்க பின்னாடி ஒரு ஷாப்பில் கொண்டு போய் காமிச்சாங்க. எல்லா வண்டியும் நிற்கிது. ஸ்கார்பியோ, இனோவா, கிறிஸ்டா, பாலிஸு எல்லா வண்டியுமே நிற்கிது. டயராகவும் நிற்கிது. நல்லபடியாக பார்த்துருக்காங்க. நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன வேலை சொல்லியிருக்கோமோ அதுக்கு மட்டும் தான் நம்ம காசு வாங்குறாங்க. பாக்கி நல்லா இருக்க பொருளுக்கு அப்படி விட்டுறாங்க. நம்மள்ட்ட சொல்லிடுறாங்க, இனிமேல் அந்த பொருள் நல்லா இருக்குங்க, அதனால் நம்ம வந்து பொருளை மாற்றலை, நீங்கள் மாற்றின பொருளுக்கு மட்டும் பணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்று நல்லபடியாக இருந்துச்சு. மற்ற ஒர்க் ஷாப்பு காட்டி நானும் நிறைய ஒர்க் ஷாப் போய் பார்த்தோம். ஏசியன் மோட்டார்ஸ் விலைக்கு எங்களுக்கு ரீஸாக தெரிஞ்சுது. ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. பாக்கி ஒர்க் ஷாப் போய் பார்க்க கொடுத்தா நல்லா தான் இருக்குது. இந்த வாங்க சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து வண்டியை விடுறப்ப 2016 மாடல் வண்டி தான். வண்டி ரொம்ப கொஞ்சம் கண்டிஷன் சரியில்லாமல் தான் இருந்தது. இப்போ வந்து வண்டியை பார்க்குறப்போ வண்டி புது வண்டி மாதிரி இருக்குது. நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் வந்து பழைய வண்டி ஏதாவது உங்களுக்கு இந்த ரெடி பண்ணி நல்லபடியாக நீங்களே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த செஞ்சு கொடுக்குறாங்க. அப் டு பாட்டம் ஏ டு இசட் உங்களுக்கு எல்லாமே எங்கேயே இருக்குது. சீட் கவரு, ஃப்ளோட் மேட்டு, செட்டு, எலக்ட்ரிஷன் ஒர்க்கு, ஏசி மெக்கானிக்கு எல்லாமே இங்கே இருக்காங்க. நீங்கள் எங்கேயும் அலைய வேணாம், நீங்கள் இங்கேயே எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிடலாம். நல்லபடியாக பண்ணி கொடுக்குறாங்க.